உங்களுக்கு தான் தாய்க்குடி போக நினைக்கிறேன். இன்னொன்று தெரியுமா, குருவிட்டு ஒரு வளர்க்கணும் இருக்குது. ஒரு குஞ்சு தான் வளர்க்கணும். அந்த குஞ்சு அதுக்கு பிறகு கொஞ்சம் வளர்ந்த பிறகு அது 2 சேர்ந்து 20 வந்து மற்ற 2 கொடுக்கும். அப்படி தான் ஒரு படிமுறையாக தான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு ஒன்றை தான் ஒழுங்காக வளர்க்கும். இது திரும்பி அதோடு சேர்ந்து மற்றதும் கொஞ்சம் தீனி தேட போக மாட்டேன்.